ஹாய், இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு வாட்டி வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் அண்ட் நீங்களும் மிஸ் பண்ணாமல் என்னோடய வீடியோஸை பார்க்கலாம். அண்ட் இன்ஸ்டாகிராமில் கவுன்ஸ் கார்னர் அப்படிங்கிற என்னோட பேஜையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம டே இன் மை லைஃப் vlog தான் பார்க்க போகிறோம். வெல்கம் டு மை vlog. Good morning everyone. ஸோ எங்கள் பக்கத்து வீட்டில் தை மாதம் வரப்போதில்ல, ஸோ நெல் அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் வெரி சூன் எங்களோட தோட்டத்தில் நாங்கள் பண்ணுறதையும் கவர் பண்ணி போடுறேன். ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா இட்லி உப்புமா. அண்ட் மார்னிங் டைமில் இங்கே உட்காந்துட்டு அப்படியே ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி உப்புமா பிரேக்ஃபாஸ்ட் சுடுதா? சரி சரி சாப்பிடு. அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் பண்ணல. அதுக்குள்ளே லன்ச் டைம் வந்துருச்சு. சொரக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை தான் இன்றைக்கி என்னோடய லன்ச். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கம்மாயில் மீன் பிடிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். நான் ஆஃப்டர்நூனே பிளான் பண்ணேன், பட் முடியல. ஸோ இப்போ ஒரு 4 o'clock இருக்கும். இப்போ தான் போயிட்டுருக்கேன். Yeah, we reached the Kamai. ஸோ அங்கே தான் எனக்கு வேண்டிய ஆளுக்கு வந்து மீன் பிடிச்சிட்ருக்காங்க. ஆக்சுவலி இங்கே ரொம்ப சின்ன வழி தான் இருக்கா, ஸோ கொஞ்சம் அதான் நானும் சொல்கிறேன் பார்த்து நடக்கணும் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து உங்களை எவ்வளோ பேர்த்துக்கு மீன் பிடிக்க தெரியும்னு தெரியல, பரவாயில்ல, நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறோம். என்னது? புழு இந்த மாதிரி குத்தணும். எதில்? தூண்டிலேன்னு ஒரு முள் இருக்கும். இதான் தூண்டி முள். ஒரு பக்கமாக வைங்க, ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இதான் தூண்டி முள். ஓகே. இதில் புழுவை எடுக்கணும். எடுத்துகிட்டு புழுவோட மண்டை கார்னரில் இப்படி குத்தணும். குத்திட்டு இப்படி மேலே தள்ளணும். ஸோ ஆக்சுவலாக முள்ளோட அந்த நுனி அது வந்து தெரியக்கூடாது. தெரியாமல் அந்த புழுவை மறைக்கணும். ஏன்னா மீனுக்கு தெரிஞ்சிடும் நம்ம தூண்டில் போட்டிருக்கோம். அப்படியே எடுத்து போட மாட்டேங்குது. அப்படியே இருந்துச்சா? வரவில்லை. ஸோ நான் தான் வந்துட்டு இப்போ தான் ஈவினிங் ஒரு 4 o'clock டைமில் தான் கம்மாய்க்கு வரேன். பட் இங்கே உட்காந்துருக்கிறவர் வந்துட்டு ரொம்ப நேரமாக மீன் பிடிச்சிட்ருக்காரு. ஸோ எவ்வளோ பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்ப்போம். இந்த கவருக்குள்ளே இந்த கவருக்குள்ளே இருக்க எல்லாமே எங்கள் வீட்டில் குழம்பா கொதிக்க போகிறாங்க. இது என்ன மீன்? குறவை. அப்புறம் தூண்டில் ஒரு மீன் எங்கே காணோம். ஸோ இப்படி தான் இனிதே எங்களோட ஃபிஷ்ஷிங் நடந்துட்டு இருக்குது. இந்த வாட்டி பெஞ்ச நவம்பர் டிசம்பர் மழையில் இந்த ஊரே ரொம்ப அழகாயிடுச்சு. இன்னொரு மீன் எங்க? போட்ட உடனே மாட்டிக்கிச்சு.
நான் இந்த வீடியோக்கு எந்த வாய்ஸ் ஓவரும் எடிட் பண்ணாமல் அப்படியே வந்து இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு கேட்குதா இந்த பேர்ட்ஸோட சவுண்டு, இந்த காற்று, இந்த தண்ணியோட சத்தம்? ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி இந்த வீடியோ பார்க்கும்போது. ஐ ஹோப் என்னோட இந்த டே இன் மை லைஃபோட ஃபர்ஸ்ட் வீடியோவை நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்னு. சைடில் ஃபிஷ்ஷிங்கும் நடந்துகிட்டே இருக்கு. என்ன மீன்? அதுதான் வந்து முருகர் கோவில். லஞ்ச் கூட சாப்பிடாம இங்கே ஒருத்தர் உட்காந்து ஃபிஷ்ஷிங் பண்ணிகிட்ருக்காரு. ஏன் அப்படி? வேட்டைக்கு போகும்போதில் வந்து சாப்பாடுலாம் எதிர்பார்க்கக்கூடாது. சாப்பாடு, தண்ணி. வேட்டையா? நான் வேட்டை சரியாக சாய்க்காது. ஓ, வந்து பார்த்தீங்கன்னா எதில் போயிருக்கோமோ அதில் மணி 4 ஆனதுனால வேறு வழி இல்லை. இப்போ சொசைட்டிக்கு பால் வாங்க போயே ஆகணும். ஸோ இப்போ நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. போலாமா? புழுவன்மாடா. இப்போ பால் வாங்க டைம் ஆனதுனால எங்கள் கிட்ட வெட்டி வச்சுருக்க புழுவெல்லாம் இப்போ கிஷோர் கிட்ட கொடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. போலாமா? போலாமா? போகலாம். ஆக்சுவலி அவரை ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக அதை பண்ணிகிட்டு இருக்கனால நான் 3 தடவை கொஷின் கேட்டு காதுலேயே விழுகல. பரவாயில்ல. ஸோ இந்த ஒத்தையடி பாதையில் எனக்கு ஆப்போசிட்டில் இது வந்து நின்றுட்டுருக்கு. பிடிக்க முடியவில்லை. அதுவாக பயந்து ஓடிடுச்சு. நான் ஒன்றும் பண்ணல. ஸோ வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப கிட்ட தான் எங்களுக்கு வந்து இதோ அங்கே தான் இருக்குது. அண்ட் இங்கே தான் எங்கள் வீடு. ஸோ இவ்வளோ மீனும் இன்றைக்கி குழம்பு ஃப்ரை ஆகி எங்கள் வயிற்றுக்குள்ளே போகுது. குளிக்க சுடு தண்ணி போட்டிருக்காங்க. அண்ட் நைட் ஒரு 8:30 இருக்கும். மேகி செஞ்சு சாப்பிட்டுட்டு அண்ட் ஒரு குடும்ப ஹிஸ்ட்ரியாக என்னோடய வேலையை கரெக்டாக பார்த்துட்ருக்கேன். என்னென்னா வந்து மறக்காமல் எல்லா சீரியல்ஸும் பார்க்குறது. ஸோ அதுதான் பார்த்துட்ருக்கேன். ஸோ நைட்டு ஒரு 10 o'clock ஆகிடுச்சு. ஸோ இப்போல்லாம் ரெகுலராக ஐ யூஸ் டு ட்ரிங்க் கிளாஸ் ஆஃப் மில்க் தூங்க போகிறதுக்கு முன்னாடி. அண்ட் ஆடை ஆக்சுவலி எடுக்கலை. ஸோ அப்படியே காய்ச்சினதுனால இது இவ்வளோ எல்லோவாக இருக்குது. குட் நைட் கைஸ், ஹேவ் அ ஸ்வீட் ட்ரீம்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.